ஆஸ்க் இன்ஃபர்மேஷன் வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். ஸோ இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரட்டை. குரட்டை அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பலருக்கும் நம்ம சொல்கிறோம் குரட்டை தானே அப்படின்னு. ஆனால் அந்த குரட்டை விடுபவர்களுக்கு அருகாமையில் தூங்குறவங்களுக்கு தான் தெரியும் அது எவ்வளோ ஒரு கஷ்டமான ஒரு விஷயம். அதாவது அவங்கவுங்களுக்கு நோய் இருந்து அவங்கவுங்களுக்கு பிரச்சனை இருந்து தூங்காமல் இருந்தால் அது ஒரு அளவுக்கு ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயம். ஆனால் அடுத்தவங்க குரட்டை விடுறதுனால அடுத்தவங்க செய்யக்கூடிய இன்னலால இன்னொருத்தர் தூங்காமல் இருக்கிறதுங்கிறது கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு கடினமான ஒரு விஷயம்தான். ஆனால் குரட்டை என்பது ஒரு நோயா அப்படிங்கிற ஒரு டவுட்ஸும் பல பேருக்கு இருக்கும். ரொம்ப குரட்டை விடுறாங்கன்னா அவங்களுக்கு கண்டிப்பாக இருதய சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படும் அப்படிங்கிற விஷயமும் சொல்கிறாங்களே. என்னதான் இந்த குரட்டை, எதுக்கு தான் இந்த குரட்டை வருது? சில பேர் சொல்லுவாங்க எங்களுக்கு பரம்பரையாக குரட்டை வரும், என்னோட குழந்தை வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் நம்ம பார்த்துருப்போம் 1 வயது குழந்தை 2 வயது குழந்தை கூட குரட்டை ஏற்படும். அப்போ அந்த குழந்தைக்கு என்ன நோய் நிலை இருக்கா, அப்போ அவர்களுக்கு வந்து இருதய சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கா அப்படிங்கிறது கண்டிப்பாக வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ குரட்டை அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, யூஸ்வலா நம்ம வெளியில் இருக்கக்கூடிய காற்று நமது நுரையீரலுக்கு வந்து போகும். வாய் வழியாவோ இல்லை மூக்கின் வழியாகவோ உள்ள போகிறப்ப அந்த பாதையின் வழியாக போறப்ப அந்த பாதை வந்து குறுகி போயிடுச்சு அப்படின்னா ஒரு ஃபோர்ஸோட உள்ள போயிட்டு வெளியே வரும். ஸோ அந்த ஒரு ஒலியத்தான் நம்ம என்ன அப்படின்னு சொல்றோம்னா குரட்டை அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கோம். நார்மலா நாம் தூங்கும் பொழுது நம்ம உடல் தசைகள் எல்லாம் எப்படின்னா தளர்ந்து போயிருக்கும். ஸோ அதே மாதிரிதான் நமது வாய்ப்பகுதியிலும் நாக்கானாலும் சரி அல்லது மேல் அன்னமானாலும் சரி அந்த உள்பகுதியானாலும் தளர்ந்து போயிருக்கும். ஸோ அந்த மாதிரி தளர்ந்து போய் இருக்கும் சமயங்கள்ல சில சமயம் ஓவரா தளர்ந்து போய் இருந்தது அப்படின்னா அது காற்று உள்ள செல்வதற்கு ஒரு வந்து தடுப்பு சுவரா இருக்கும். ஸோ தடுப்பு சுவரா இருக்கும் பொழுது அது குரட்டை, அந்த சத்தம், அந்த காற்று உள்ள போகுது பார்த்தீங்களா, அந்த உள்ள போயிட்டு அந்த இதுக்குள்ள அந்த ஒரு ப்ரெஷரோட உள்ள போகிறது தான் நமக்கு குரட்டையின் சத்தமாக வந்து வெளிவருது. நார்மலா குரட்டை அப்படிங்கிறது வந்து யாருக்கெல்லாம் இருக்கும்? நார்மலா இருக்கக்கூடாது, குரட்டை கண்டிப்பாக இருக்கக்கூடாது. நான் முதலில் சொன்ன மாதிரி குழந்தைகளுக்கு ஏன் குரட்டை இருக்கு, அது ஒரு பரம்பரை நோயானா கிடையவே கிடையாது. எந்த குழந்தையெல்லாம் குரட்டை விடுகிறதோ கண்டிப்பாக அந்த குழந்தைக்கு என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டான்சில் கிளாண்ட் பெரிதாக வீங்கி இருக்கும், இல்லை அடினாய்டு கிளாண்ட் பெரிதாக வீங்கி இருக்கும், இல்லை அவங்களோட அந்த தொண்டை போகக்கூடிய அந்த வலியே வந்து பார்த்தீங்கன்னா சிலருக்கு பிறப்பிலேயே வந்து பார்த்தீங்கன்னா குறுகி இருக்கும். 2 சைடும் இருக்கக்கூடிய அந்த தசைகள் வந்து பெருத்து வந்து காணப்படும். ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு வந்து பிறப்பிலேயே வந்து பார்த்தீங்கன்னா நார்மலா குரட்டை வரக்கூடியதா இருக்கும். ஈவன் வந்து பார்த்தீங்கன்னா 1.5 வயது குழந்தையா இருக்கும், அந்த குழந்தை கூட யூஸ்வலா வந்து குரட்டை விடும். ஸோ இவங்களுக்கு வந்து சில மருத்துவர்கள் வந்து அறுவை சிகிச்சையை வந்து அட்வைஸ் பண்ணுவாங்க. பட் அறுவை சிகிச்சை அப்படிங்கிறது தேவையே கிடையாது. யூஸ்வலா பிராணாயாம பயிற்சிகள் அவர்களுக்கு பண்ணாலே வந்து போதுமான ஒரு விஷயம். அது மாதிரி அவங்களுக்கு அடினாய்டு வீங்கி இருக்கா, அடினாய்டெக்டமி பண்ணணும். அதாவது அடினாய்டு அப்படிங்கிறது என்னன்னா இந்த அடினாய்டு டான்சில் எல்லாமே இருக்கக்கூடிய ஒரு சின்ன கிளாண்ட். இது வந்து தேவையில்லாத ஒரு உறுப்பு அப்படின்னு சொல்றாங்க, கிடையவே கிடையாது. நமக்கு வெளியில இருந்து ஏதாவது ஒரு கிருமிகள் வந்துச்சுன்னா அதை எதிர்வினை தாக்குவதற்காக படைக்கப்பட்ட ஒரு விஷயம். அது சில சமயம் இன்ஃபெக்ஷன் ஆகிறப்ப வீங்கும். ஸோ அந்த மாதிரி வீங்குறதுனால கட் பண்ணியிருக்காங்க. பட் அதற்கு கண்டிப்பா இயற்கையிலேயே நம்ம சரி செஞ்சுக்கலாம். ஸோ அதை சரி செய்தாலே அவங்களுக்கு வந்து அந்த குழந்தைகளுக்கு குரட்டை அப்படிங்கிறது வந்து சரியா போயிடும். சில குழந்தைகள் உடல் பருமன் அப்படிங்கிறது வந்து அதிகமாக இருக்கும். இது குழந்தைகளுக்கும் பொருந்தும், அதே மாதிரி பெரியவர்களுக்கும் பொருந்தும். ஸோ உடல் பருமன் அதிகமாக இருக்க குழந்தைகளுக்கு இந்த கண்ணச்சதை இதெல்லாம் வந்து கொஞ்சம் இதா இருக்கிறப்ப தூங்குறப்ப வந்து பாத்தீங்கன்னா அந்த குழந்தைகள் மோஸ்ட் ப்ராப்ளி வந்து வாயை மூடி வந்து தூங்க மாட்டாங்க, வாயை திறந்து கொண்டு வந்து தூங்குவாங்க. குழந்தைகள் ஆனாலும் சரி பெரியவர்களானாலும் சரி. அப்ப இது பண்றப்ப அந்த மேல் அன்னம் அந்த கீழே இருக்க தசைகள்லாம் கொஞ்சம் தளர்ந்து காற்று உள்ள செல்லக்கூடிய அந்த வழிகளை வந்து அடைக்கும், குறுகிய பாதையாக்கும். ஸோ அந்த நேரத்திலையும் அவங்களுக்கு கண்டிப்பாக வந்து குரட்டை அப்படிங்கிறது வந்து ஏற்படும். இன்னும் சிலருக்கு வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நேசல் பாலிப், சைனசைட்டிஸ்ன்னு சொல்றோம் பார்த்தீங்களா, அதுலேயோ சரி இல்லை நேசல் பாலிப்போ இந்த மாதிரி விஷயத்துல என்னன்னா நாசிகள்ல வந்து அடைப்பு ஏற்படும். ஸோ நாசிகள்ல அடைப்பு ஏற்படுறப்ப அவங்க மூக்கின் வழியாக சுவாசிக்கவே மாட்டாங்க, வாயின் வழியாக தான் சுவாசிப்பாங்க. பகல் பொழுது அவங்களுக்கு ஒன்றும் பெருசா கஷ்டமா இருக்காது, போயிடும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேசிட்டு இருப்பாங்க, ஏதோ ஒன்று பண்ணிட்டு இருப்பாங்க. அப்போ வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாயின் வழியாக சுவாசிச்சுட்டு இருப்பாங்க. ஆனால் தூங்கும் பொழுது கண்டிப்பாக எல்லாமே அந்த சைடே போகணும் அப்படிங்கிறப்ப அந்த இது அதிகமாக ஒளியின் அளவாக வந்து வெளிவரும். ஸோ அதனால அந்த மாதிரியும் பண்ணவே கூடாது. கண்டிப்பாக சைனசைட்டிஸ் இருக்கு, நேசல் பாலிப் இருக்குன்னா அதற்குரிய வகையில வந்து சிகிச்சைகள் வந்து எடுத்துக்கணும். சரி, இதற்கும் இந்த குரட்டைக்கும்
இருதய சம்பந்தப்பட்ட பிரச்சனை வர்றதுக்கும் தொடர்பு இருக்குங்கிறாங்களே டாக்டர், இது உண்மையா அப்படின்னா கண்டிப்பாக 100% தொடர்பு இருக்கு. யாரெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நெடுங்காலம் குரட்டை விட்டுக்கிட்டே இருக்காங்க, வயதானதுல இதுல குரட்டை விட்டுட்டு இருக்காங்கன்னா அவங்களுக்கு இருதய சம்பந்தப்பட்ட பிரச்சனை வரும். எப்படி டாக்டர் வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, யூஸ்வலா நம்ம மூக்கின் வழியாக சுவாசிக்கும் பொழுதுதான் அங்க இருக்கக்கூடிய அந்த ரத்த நாளங்கள் இருக்கு பாத்தீங்களா, ரத்த நாளங்கள் வந்து உள்ள ஒரு திசு இருக்கும், எண்டோதீலியல் திசுன்னு இருக்கும். ஸோ அது என்ன பண்ணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நைட்ரிக் ஆக்சைடு அப்படிங்கிற ஒரு வாயுவை வந்து உற்பத்தி பண்ணும். இது மற்ற இடத்துல அவ்வளவா இதாகாது. இந்த வாயு எதற்காக முக்கியம் அப்படின்னா, நமது இருதயத்தோட அந்த தசைகளுக்கெல்லாம் வெளியில சிறப்பா செயல்படணும், அந்த நரம்பு அதே மாதிரி அந்த ரத்த ஓட்டம் சீரா இருக்கணும்னா அதுக்கு இந்த நைட்ரிக் ஆக்சைடு அப்படிங்கிற வாயு வந்து, நைட்ரஸ் ஆக்சைடுங்கிற வாயு வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஸோ யாரெல்லாம் இந்த மூக்கின் வழியாக சுவாசிக்கலையோ அவங்களுக்கு கண்டிப்பாக இந்த வாயுவின் அளவு வந்து கொஞ்சம் கம்மியா இருக்கும். ஸோ நாட்பட இப்படி இருக்கிறப்ப இரத்த நாளங்கள் சுருங்கி விடியும் தன்மை கம்மியாகும், ரத்த ஓட்டமும் சீராகாது. அந்த மாதிரி பிரச்சனையில தான் அவங்களுக்கு வந்து என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இருதயத்துல வந்து மயோகார்டியல் இன்ஃபெக்ஷனோ இல்ல வந்து பாத்தீங்கன்னா கரோனரி ஆர்டரியல் டிசீசஸ், அதாவது இருதய சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்து ஏற்பட வாய்ப்புகள் அதிகம். அதனாலதான் யூஸ்வலா நவீன மருத்துவத்துல கூட வந்து பாத்தீங்கன்னா நைட்ரோகிளிசரின்ங்கிற மாத்திரைகள் வந்து கொடுப்பாங்க. அது எதோட பேசிஸ் அப்படின்னா, இந்த வாயு எந்த அளவுக்கு முக்கியமான ஒரு விஷயம்னு. ஸோ அதை கரெக்டா பார்க்கணும். அது மாதிரி தொப்பையும் ஜாஸ்தியா இருந்தது அப்படின்னா, சுவாசம் அப்படிங்கிறது மார்பு பகுதியை மட்டும் சார்ந்த விஷயம் இல்லை, வயிற்று பேசி அதாவது அப்டாமினல் மசில்ஸும் சேர்ந்து கோஆபரேட் பண்ணாதான் கரெக்டா வந்து அந்த சுவாசம் இருக்கும். தொப்பை அதிகமா இருந்தது அப்படின்னா அந்த மசில்ஸ், அப்டாமினல் மசில்ஸ், வயிற்று பேசிகள் அவ்வளவா சரியா வேலை செய்யாது. ஸோ நுரையீரல் மற்றும் ரொம்ப கடினப்படும். அதற்காக கண்டிப்பாக நாம உடல் இளைக்கணும். தொப்பை இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக அதை குறைக்கணும். சரி டாக்டர், இப்படியெல்லாம் இருக்கு, இது வேற இன்னும் பிரச்சனையை ஏற்படுத்தும் அப்படின்னா, அப்ஸ்ட்ரக்டிவ் ஸ்லீப் அப்னியா அப்படின்னு வந்து ஒரு வகையான ஒரு நோய் இருக்கு. தூக்கத்திலேயே மூச்சு சுவாசம் அடைப்பட்டு இறந்தவர்கள் பல பேர் இருக்காங்க. அந்த மாதிரி இருக்கு. நம்ம வேற ஏதாவது ஒரு கண்டிஷன்ஸ், நம்ம தூங்கிக்கிட்டு இருந்தாங்க, ஒண்ணுமே இல்லை, வியாதி இல்லை, என்னன்னு தெரியல, திடீர்னு இறந்து போயிட்டாங்கன்னு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த மாதிரி இது பண்றப்ப ஒரு நேரத்துல அது கம்ப்ளீட் அப்ஸ்ட்ரக்ஷனை வந்து ஏற்படுத்திடும். அப்ப சுவாசம்ங்கிறது சுத்தமா இல்லாம எப்படி யாராவது தூங்குறப்ப தலையணை அழுத்தி இந்த மாதிரி உயிரை வந்து போக்குறாங்களோ, ஸோ அதே மாதிரி ஒரு விஷயம் வந்து இவங்களுக்கு ஏற்படும். ஸோ இதற்கு தீர்வு அப்படின்னா முதலில் வாழ்வியல் முறை தான். வாழ்வியல் முறையில கண்டிப்பாக இவங்க பிராணயாமா அப்படிங்கறத வந்து அவங்க பழகியே ஆகணும். அது கண்டிப்பாக வந்து ரொம்ப சிறப்பான வந்து அவங்களுக்கு வந்து தீர்வு தரும். அதற்கடுத்து சைனசைட்டிஸ் இருக்கா, அதற்குரிய சிகிச்சையை வந்து எடுக்கணும். ஸோ சைனசைட்டிஸ்க்கு பிரத்யேகமான சித்த மருந்துகளும் இருக்கு. யூஸ்வலா நேசல், மூக்கை வந்து கழுவுவது, அது மாதிரி ஆவி பிடிக்கிறது போன்ற விஷயத்த வந்து அவர்கள் வந்து ஃபாலோ பண்ணும். டான்சிலைட்டிஸ் இருக்கா, இல்ல அடினாய்டு வந்து வீங்கி இருக்கானா, அதற்கும் வந்து நம்ம சிகிச்சைகள் எடுத்தோம் அப்படின்னா பிரச்சனைகள் வந்து கிடையாது, அந்த ப்ராப்ளமும் சால்வ் ஆயிருக்கு. தொடர்ந்து இப்படியே இருக்குன்னா இருதயத்துக்கு ஓடக்கூடிய ரத்த ஓட்டம் எப்படி இருக்கு அப்படிங்கிறதையும் பார்க்கணும். ஸோ இதெல்லாம் கரெக்டா நம்ம ஃபாலோ பண்ணோம்னா குரட்டை அப்படிங்கிறதும் சால்வ் ஆயிடும், அதற்குரிய பிரச்சனையும் சால்வ் ஆயிடும். ஸோ குரட்டை அப்படிங்கிறது புரிஞ்சுக்கோங்க, அது ஒரு நோய் கிடையாது, அது ஒரு குறிகுணம் தான். நம்ம உடல்ல ஏதோ ஒரு தவறுதல் ஏற்படுது அப்படிங்கிறத பார்த்து இது பண்ணுங்க. இதுல குழந்தைகளுக்கு மட்டும் நான் முன்னாடி சொன்ன மாதிரி அந்த பிறப்பிலேயே சிலருக்கு வந்து பாத்தீங்கன்னா கிளாண்ட் ஸ்வெல்லிங் இருக்கும், தசைகள் வந்து பாத்தீங்கன்னா வீங்கி இருக்கும், இல்ல அந்த ஏரியாவே குறி இருக்கும். ஸோ அவர்களுக்கு மட்டும் என்ன அப்படின்னா கொஞ்சம் எக்ஸம்ஷனா என்ன பண்ணலாம்னா, ரொம்ப இந்த இது அவங்களுக்கு தொந்தரவுகள் இருந்ததுன்னா இந்த ஸ்லீப் ஆப்னியாவுக்கு ஸ்பெசிஃபிக்கா சில மிஷின்ஸ் வந்து இருக்கு. ஸோ அவர்கள் இரவு மட்டும் வந்து அந்த மிஷினை வந்து அவங்க யூஸ் பண்ணாங்க அப்படின்னா பிரச்சனைகள் அளவுக்கு அதிகமா இல்லாம இருக்கும், சேஃபா இருக்கும். கொஞ்சம் அந்த பிரச்சனைகள் சால்வ் ஆகுற வரைக்கும் அவங்க அந்த மிஷினை யூஸ் பண்ணலாம். இதனுடன் அவங்க பிராணாயாமையும் ஃபாலோ பண்ணிட்டு வந்தாங்கன்னா கண்டிப்பாக அவர்களுக்கும் பிரச்சனை ஏற்படாது. அவர்கள் மட்டும்தான் நார்மலா குரட்டை இருக்க வேண்டியவர்கள், மற்ற அனைவரும் வந்து பாத்தீங்கன்னா நோய் நிலையில தான் குரட்டை ஏற்படுது. ஸோ குரட்டை என்பது நோய் கிடையாது, குறிகுணம் தான், பேரோருடைய நோயோட குறிகுணம் தான்.